மக்களே நான் ரொம்ப பிஸி அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி அப்பாடான்னு கொஞ்சம் நேரம் கூட உட்கார முடியல. அந்தளவுக்கு நாள் ரொம்ப பிஸி. ஆனால் கையில் இவங்களெல்லாம் ஏந்தும் போது இருக்கிற சந்தோஷம். ஒன்று மகிழம்பூ, இன்னொரு நொச்சியோட பூக்கள். ரெண்டுமே அற்புதமான மருத்துவ குணங்கள் வாய்ந்த பூக்கள். கார்டனுக்கு முன்னாடி அந்த காம்பவுண்டில் இருக்கிற அந்த ட்ரீஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா அடசலாயிடுச்சு. இந்த மகிழ மரமெல்லாம் பூக்கள் இப்போ பூக்குது, நிறையா சீசன், நல்ல ஹைட்டு போயிடுச்சு. எனக்கு பூக்கள் என்ன காய்ச்சலுக்கு தேவையாக இருக்குது. ஆனால் லைனில் அப்பப்போ டச் பண்ணும்போது இவங்களை அப்பப்போ கொஞ்சம் தட்டி விடுவேன். இந்த நொச்சி அப்படி தான் பக்கத்து வீட்டுக்கு போகிறா, இவ வம்பு கொண்டு வந்துருவாளாட்டிருக்குது. சென்ட் இவங்களெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணலாம் அப்படின்ட்டு. அப்புறம் என்ன காய்ச்சலுக்கு எனக்கு மகிழம்பூ தேவைப்படுது இல்லையா, அதனால் ரொம்ப ஹைட் போனாலும் என்னால் பறிக்கிறதுக்கும் கஷ்டமாக இருக்குது. அதனால் இன்றைக்கி அந்த அண்ணாக்கிட்டே கொஞ்சம் கெஞ்சி, ஆனால் ஒரு ½ டே எக்ஸ்ட்ரா உட்காந்து கொஞ்சம் வேலை செஞ்சு தரீங்களா அப்படின்ட்டு பூக்கள் தனியாக, இலைகள் தனியாக, பட்டை தனியாக சூப்பராக எனக்கு உரிச்சு கொடுத்துட்டாரு. அக்கா, ஹெர்பல் ஹேர் ஆயில் இந்த மனம் மணக்குது, என்னென்ன ஆட் பண்ணுறேன்னு கேட்குறீங்கல்ல, பொடுக்குத்தலை சுத்தமாக இல்லைன்னு சொல்கிறீங்கல்ல, இந்த 2 பூக்களும் அதுக்கும் காரணம். ஐயோ, கம்பெனி ரகசியம் சொல்லிட்டுனா. ஹாப்பி கார்டனிங்.